அரசியல் தலைவர்களுக்கான இலக்கணம் நல்லக்கண்ணு. தமிழகத்தின் தன்னகரிலா தவிர்க்க முடியாத அரசியல் தலைவராக விளங்கியவர் நல்லக்கண்ணு. ஒரு அரசியல் தலைவர் என்றால் இவரை போலதான் இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டியவர். பொது உடைமை கொள்கையில் மாறாப்பற்று கொண்டிருந்த நல்லக்கண்ணு ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தின் ஸ்ரீவைகுண்டத்தில் கடந்த 1924 பிறந்த நல்லக்கண்ணு சிறு வயதிலேயே தூத்துக்குடி ஆலை தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தின் போது தொழிலாளர்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்றார். அப்போது முதல் தொழிலாளர்கள் போராட்டம், விவசாயிகளுக்காக குரல் கொடுப்பது என்று அவருடைய வாழ்நாள் முழுவதும் கழிந்தது. பல நேரங்களில் தலைமறைவு வாழ்க்கையையும் வாழ்ந்ததாக அவரை தெரிவித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தனது 15 வயது முதல் உறுப்பினராக இருந்தவர் 101 வயதான போதிலும் ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு வரை தொடர்ந்து பொது உடைமை கொள்கையை நெஞ்சில் ஏந்தி ஏழை எளிய மக்களுக்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்து செயல்பட்டவர் நல்லக்கண்ணு. தீவிர தமிழ் பற்று கொண்டவராக திகழ்ந்த நல்லக்கண்ணு பாரதியார், வ.உ.சி. ஆகியோரால் கவரப்பட்டு சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்தவர். நெல் மூட்டை பதுக்கலுக்கு எதிராக தனது சொந்த ஊரில் போராட்டத்தை தொடங்கிய அவர் தன்னலமின்றி இறுதி காலம் வரை எளிய மக்களுக்காக போராட்டங்களை தொடர்ந்தவர். தனது 80வது வயதில் கம்யூனிஸ்ட் தொண்டர்களால் திரட்டப்பட்ட 1 கோடி ரூபாயையும் காரையும் கட்சிக்கே திரும்பி செலுத்திய பண்பாளர். தமிழக அரசால் கடந்த 2022 வழங்கப்பட்ட தகைசால் தமிழர் விருதுக்கான தொகை 10 லட்சம் ரூபாயுடன் 5000 ரூபாய் சேர்த்து அதை மேடையிலேயே முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக தொடர்ந்து 13 ஆண்டுகள் பணியாற்றிய அவர் தேசிய செயற்குழு உறுப்பினர் வரை உயர்ந்தவர். விவசாய தொழிலாளர் சங்க தலைவராக 25 ஆண்டுகாலம் இருந்தவர். தனது வாழ்நாள் முழுவதும் போராட்ட குணங்களால் நிலைத்து நின்ற தகமைமிக்க நட்பண்பாளர் நல்லக்கண்ணுவின் புகழ் தமிழினம் உள்ளவரை நீடித்திருக்கும். இவர் போன்ற நல்ல மனம் படைத்த நாட்டு மக்கள் மீதும் விவசாயிகள், பாட்டாளிகள் மீதும் உண்மையான அக்கறையுடன் அவர்களுக்காக போராடக்கூடிய மற்றும் ஒரு தலைவரை தமிழக அரசால் மட்டுமல்ல இந்திய அரசியலிலும் கூட இனி தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டும். அவரின் நல் ஆன்மா சாந்தியடையட்டும்.